friends, welcome to Mermaid Zone. இன்னைக்கு நாம சிக்கன் விங்ஸ் வித்தவுட் ஆயில் ஏர் ஃப்ரையர்ல எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் 1 kg விங்ஸ் எடுத்திருக்கேன். இதை நாம் ஒரு தண்ணி இல்லை நல்லா 3 தண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மேலே இருக்க கவுச்சி ஸ்மெல்லாம் போகிறதுக்காக நாம் சால்ட் அண்ட் வினிகர் போட்டு நல்லா பிசைங்க. அது மேலே இருக்கிற பிச்சு எல்லாம் போகும். தண்ணி விட்டு ஒரு தண்ணி 2 தண்ணி 3 தண்ணின்னு சொல்லிவிட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீனாக இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம பீசஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். விங்ஸ் இப்படி இந்த ஷேப்பில் இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்களும் எடுத்துக்கோங்க. இது மேலே இருக்கிற எக்ஸஸ் தண்ணிங்க அதெல்லாம் டிஷ்யூ பேப்பர் வச்சு தண்ணி இல்லாமல் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம மசாலா பவுடர் பேஸில் தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒயிட் பெப்பர் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தென் ஆனியன் பவுடர் அது 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரிகனோ, தைம், பப்ரிக்கா. காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் பப்ரிக்கா அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது கார்லிக் பவுடர், சால்ட், கார்ன்ஃப்ளவர், எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கோட்டிங் ஆகணும். எல்லா பீஸ் மேலேயும் படணும். அது மேலே கொஞ்சோண்டு ஆலிவ் ஆயிலை ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம சீசனிங் சிக்கன் சீசனிங் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு எந்த சீசனிங் வேணால் கூட எடுத்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏர் ஃப்ரையரை நான் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நாம் மேரினேட் பண்ண பீசஸ் எல்லாமே இதில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப இடுக்கி வைக்காதீங்க. ஒரு பீஸ்க்கும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க. அப்போ தான் அது ஃப்ரை ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆலிவ் ஆயில் எடுத்து லைட்டாக அங்கங்கே ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம பீசஸை திருப்பி போடுவோம். அப்போ இறுக்கி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ நம்ம இப்படி கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு போடுறது ரொம்ப நல்லது. அப்புறமா ஏர் ஃப்ரையரில் 180 டிகிரி செல்சியஸில் 20 மினிட்ஸ் செட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிவிடுங்க. இதில் 10 மினிட்ஸ் ஆனதும் ஆஃப் பண்ணிவிட்டு நாம் இருக்கிற பீசஸ் எல்லாமே நல்லா திருப்பி போட்டு அகைன் ஆன் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அது ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா ஃப்ரை ஆகி நம்மளுக்கு டேஸ்டியாக விங்ஸ் கிடைக்கும். நம்ம டேஸ்டியான விங்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அதிகமாக மசாலா இல்லாமல் குட்டீஸ் சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியாக விங்ஸ் ரெடி ஆயிடுச்சு. குட்டீஸ் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சிக்கன் விங்ஸ் நல்லா ரெடி ஆயிடுச்சு. மேலே நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம இப்படியே குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே மசாலா எல்லாமே பவுடர் பேஸில் போட்டுரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் விங்ஸ் நல்லா வெந்திருக்கு. நான் ஹனி சிக்கன் செய்கிறோன்னா சிக்கனை ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம ஹனி சிக்கன் ப்ரிப்பேர் பண்ணுவோம் இல்லையா, அப்போது நம்மளுக்கு ஆயில் நிறைய வேஸ்ட் ஆகும். நம்ம ஒரு வாட்டி சிக்கனை ஆயில் போட்டு ஃப்ரை பண்ணோன்னா திரும்ப அந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அப்போது என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி ஏர் ஃப்ரையரில் நம்ம ஃப்ரை பண்ணுறோன்னா இதுவும் கிறிஸ்பியாக இருக்குது. இதை வச்சு நம்ம ஹனி சிக்கன் செய்யலாம், சில்லி சிக்கன் விங்ஸ் செய்யலாம், பெப்பர் சிக்கன் செய்யலாம். இதெல்லாம் இந்த இதில் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மெர்மைட் ஜோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. பை.